ஸோ ஹாய் கைஸ், இப்போ நம்ம கர்நாடகாவில் இருக்கோம். ஸோ என்ன மரம் அப்படின்னா, ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு பெப்பர். ஸோ இதுதான் வந்து பெப்பர். இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணுற பிளாக் பெப்பர் ஆக்சுவலி. ஸோ இப்படி தான் இருக்கும். இது கர்நாடகாவில் இருக்க ஒரு பிளான்ட்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் காஃபி பிளான்ட். ஸோ அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காஃபி பிளான்ட்டு. மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாக் பெப்பர். ஸோ we are in actually Karnataka.